உடனே வாங்கினோடனே குஞ்சு பொறிக்கணும், வைக்கணும், கொல்லணும்னு யாரும் ஆசைப்படாதீங்க. அது எந்த குருவியான ஃபின்ச்சஸ்ன்னு பொதுவாகவே சொல்கிறேன் நான். இதோட எக்கு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் இதோட எக்கையும் பாருங்கள். மேல் ஃபீமேல் வந்து இந்த பேர்டில் பார்க்குறது வந்து எப்படின்னா, இதுதான் ஆரஞ்சில் வந்து ஹை வெரைட்டின்னு சொல்கிறது வந்து எதனாலனா ஃபுல்லாகவே ஆரஞ்சு பேர்டு. பிளாக் சீக்கில் வந்து ஃபான் ஃபீமேல். இது இந்த சீக் பேட்ச் வந்து விழுந்துருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சீக் பேட்ச். என் பேர் வந்து ஜாஃபரு, நான் மதுரையில் இருக்கேன். ஃபின்ச்சஸ் வந்து ஒரு ஹாபியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் பேர்டு வாங்கினது வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு 200 rupeesக்கு நான் வாங்கினேன். அந்த பேர்டுனால தான் நான் இவ்வளோ கேட் செட்டப்புக்கு காரணமும் இவ்வளோ அதான் காரணம். அது போக வந்து இவ்வளோ மியூட்டேஷன் வந்து வச்சிருக்கிறதுக்கு காரணமும் அந்த 2 பேர்னால தான் என்னால் இவ்வளோ பேர்டு வந்து வச்சுக்க முடிஞ்சிச்சு. மியூட்டேஷன்னா என்ன? மியூட்டேஷன்ன்றது வந்து எப்படி சொல்கிறது, நானே ஒரு பிளாக் சீக்குன்னு சொல்லுவாங்க, அது ஒரு மியூட்டேஷன் சொல்லுவாங்க குருவியை. அது வந்து குடிச்சு காமிச்சா தான் தெரியும். இது ஒரு மியூட்டேஷன். இந்த மியூட்டேஷன்ல இருந்து இது ஒரு பிளாக் சிக்கன்றது வந்து ஒரு மியூட்டேஷன். இந்த மியூட்டேஷன்ல இருந்தா ஒவ்வொன்று ஒரு மியூட்டேஷன் மாதிரி சொல்லுவாங்க. இதுல வந்து நார்மல்லையும் இருக்கு பேர்டுக. நார்மல் ஒயிட் பேசிக் வெரைட்டி தான். பேசிக் இருக்கிறதுலே பேசிக் வெரைட்டி 300 to 400 rupeesக்குள்ள போற பேர்டு வந்து இதுதான். இதான் நார்மல் ஒயிட் பேசிக் வெரைட்டி தான். இதுலேயே ஜீப்ராவும் இருக்கு. இதானே பேசிக் வெரைட்டி. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல 200 ரூபாய்க்கு நண்பர் கொடுத்தாரு சொல்லிட்டு. இந்த குருவினால தான் இவ்வளோ குருவி வந்ததுக்கு காரணமே இந்த குருவினால தான். அவங்க ஆள் வந்து முட்டையில் அடை கொடுத்துருக்காங்க. இந்த 2 பேர் தான், அவங்க 2 பேர் தான். அதனால அந்த கூண்டை கூட மாற்றாமல் அப்படியே தான் வச்சிருக்கேன் நான். இந்த குருவினால நான் இவ்வளோ குருவி வச்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த குருவினால தான். நான் வாங்கி கரெக்டாக ஒரு 10 daysல எனக்கு எக்கு வைக்க ஆரம்பிச்சு. அதுல வந்து 15 daysல வந்து 4 சிக்கு எனக்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 15 நாள்ல மேற்கொண்டு ஒரு 6 சிக்கு வந்துச்சு, 10 சிக்கு ஆச்சு. அதனாலதான் இவ்வளோ இதுவே வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் மியூட்டேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன் நான். இதான் பிளாக் சீரீஸ்ல வந்து இதுதான் பிளாக் சிக்கு. இது வந்து பிளாக் சீக்ல வந்து ஃபான் ஃபீமேல். இது இந்த சீக் பேட்ச் வந்து விழுந்துருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சீக் பேட்ச்னால தான் இது வந்து ஃபான் ஃபீமேல். இதனால தான் பிளாக் சிக்கன் சொல்றது. இது வந்து இதுவும் சேம் அதே பிளாக் சிக்கு தான். பட் ஆனா இது வந்து மியூட்டன் பண்ண பிளாக் சிக்கு. எப்படின்னா இது வந்து பிளாக் பிரஸ்ட்ல வந்து லைட்டா ஒரு சிங்கிள் டாட் விழுந்திருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் குஞ்சு பொடிச்சனால நம்மளுக்கு தெரியும். இது வந்து 2B கணக்கில் வரும். இது ஆனால் ஸ்பிட் பேர்டு தான். அது 2B ஸ்பிட் பேர்டு தான். அது இந்த லைட்டாக அந்த இடத்துல பிளாக் தெரியும் பாருங்க. இந்த பிளாக் இருக்கிறதுனால இப்போ எதுக்கு இப்படி போட்டிருக்கேன்னா, எனக்கு வந்து இது வந்து பிளாக் ஃபேஸ்ல பிளாக் பிரஸ்டட். இது 2B, இது ஒரு 2B. இப்படி சிக்கு நம்ம போட்டு எடுக்கும் போது எப்படி சிக்கு நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி சிக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, பிளாக் ஃபேஸ்ல பிளாக் சிக்குல இந்த பிளாக் பிரஸ்ட் இந்த மாதிரி சிக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த பிளாக் சீரீஸ்ல வந்து இது வந்து பிளாக் பிரஸ்டட். இது நெஞ்சில மட்டும் தான் கருப்பு இருக்கும் இந்த குருவியில. இது ஃபான்ல பிளாக் பிரஸ்டட். இது அடுத்து வந்து ஆரஞ்சு பிரஸ்டட் காட்டுறேன் உங்களுக்கு. இது நீங்க அந்த பிளாக் பிரஸ்டட் பாத்தீங்க, அதுக்கு பதிலா வந்து இது வந்து ஆரஞ்சு இருக்கும். அதனால இது வந்து ஆரஞ்சு பிரஸ்டட். இது வந்து கிரேல வந்து OBBB. மண்டை ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். ஆரஞ்சு ஃபுல்லா மண்டை ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். உடம்பு ஃபுல்லாவும் ஆரஞ்சா இருக்கும். இது வந்து OBBB, ஆரஞ்சு பிரஸ்டட் பிளாக் பிரஸ்டட். இது ரெண்டும் மிக்ஸ் ஆன பேர்டு. இது வந்து பிளாக் சிக்ல வந்து கிரஸ்டடு. இது வந்து பிளாக் சிக்ல வந்து கிரஸ்டடு. இது வந்து ஃப்ரெண்டு வந்து கிஃப்டா கொடுத்தாப்புல. கோயம்புத்தூர்ல வந்து எங்கள் அண்ணன் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாப்புல. இந்த பேர்டு வந்து ப்ரீட் ஆகலை, உன்னால் முடிஞ்சால் ப்ரீட் பண்ணிக்கோன்னாங்க. இதுவரை நான் ஒரு 16 சிக்கு எடுத்துட்டேன் இந்த பேர்டில்.
ஒரே நான் 16 சிக்கு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஹாப்பியாக பார்த்துக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ஹாப்பியான ரிசல்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஃபின்ச்சஸை பொறுத்தவரையும் கொஞ்சம் பொறுமை வேணும். இப்போது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாலும் சரி, உடனே வாங்கினோடனே குஞ்சு பொறிக்கணும், வைக்கணும், கொல்லணும்னு யாரும் ஆசைப்படாதீங்க. அது எந்த குருவியாக இருந்தாலும் ஃபின்ச்சஸ்ன்னு பொதுவாகவே சொல்கிறேன் நான். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு பேர்டு வந்து ஒரு 6-7 மாதமாக சிக்கு வந்து ரிசல்ட்டே குஞ்சே பொறிக்கலை, முட்டையும் விடலை. ஃபஸ்ட் டைம் கிளச்சு பொறிச்சு எனக்கு 5 குஞ்சு பொறிச்சு 5மே வேறு லெவல் சிக்கை எனக்கு கொடுத்துச்சுங்க. இது வந்து இந்த ஒரு ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன், ஆரஞ்சு பிரஸ்டட், பிளாக் பிரஸ்டட்டில் அதில் உள்ள சிக்குங்க. இது சேம் அதே தான். ஆரஞ்சில் இது டெயில் மார்க் எல்லாம் வந்துடும். நம்ம வீட்டில் சிக்கு பிடிச்சனால டெயில் மார்க் எல்லாம் வந்துடும் பேர்டு எல்லாம். இதுதான் ஆரஞ்சில் வந்து ஹை வெரைட்டி. ஹை வெரைட்டின்னு சொல்கிறது வந்து எதனாலனா ஃபுல்லாகவே ஆரஞ்சு பேர்டு வந்து ஃபுல்லாகவே ஆரஞ்சு. இதுனா 25,000 நான் வாங்கினேன் இந்த பேர்டை. இதோட ஃபாதரை டெயில் மார்க் தான் பேசிக்கு. எல்லாத்துக்கும் டெயில் மார்க் இருந்தால் மட்டும் தான் பேர்டு வந்து குவாலிட்டியான பேர்டுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது வந்து இம்போர்ட் பண்ணி எடுத்த பேர்டு. இந்த பேர்டு வந்து இம்போர்ட் பண்ணி எடுத்த பேர்டு. இந்த பாருங்க, இந்த இதுலேயே அரபிக் லெட்டர் எழுதியிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அரபிக் லெட்டர் எழுதியிருக்கும் பேர்டு. மோஸ்ட்லி ஃபுல் ஆரஞ்ச் ஃபீமேல் வந்து மோஸ்ட்லி யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், பேர்டை காட்டுறேன். இதுதான் ஃபுல் ஆரஞ்சு ஃபீமேலு. உங்களுக்கு பார்த்தா நார்மல் மாதிரி தெரியும். இந்த சீக் பேட்ச்ல இருந்து இந்த ஆரஞ்சு எல்லாமே தெரியும். அது போக வந்து டெயில் மார்க் மேல் மாதிரி இருக்கும் டெயில் மார்க் ஃபீமேலில். இது வந்து பெங்காலின்னு சொல்லுவாங்க. பெங்காலியில் வந்து கிரஸ்டட். இது ரிங்கு வந்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, இது வந்து மேல் ஃபீமேல் வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஒரு அனுபவமானவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அனுபவம் இல்லாதவங்க வந்து எப்படி இது பண்ணலாம்னா, இது வந்து டிஎன்ஏ போட்டு இது பண்ணிக்கலாம். டிஎன்ஏ போட்டு ரிங்கு எதுக்கு போட்டிருக்கேன்னா, இப்போ ரெட் கலரில் வந்து ஒரு ரிங்கு போட்டிருந்தேன்னா ரெட் கலர் முடியை எடுத்து அந்த சாம்பிளில் போட்டு ரெட்டுன்னு எழுதிடுவேன் நான். அந்த சாம்பிளில் அதை அனுப்பி நான் பெங்களூரில் போஸ்ட் அனுப்பி இது பண்ணிடுவேன். இது வந்து பெங்காலிலே ஒயிட் பெங்காலி கிரஸ்டட். இதுலேயே பியூர் ஒயிட். இதை பார்த்துக்கோங்க, ஒயிட்லேயே கிரஸ்டடு. இதுலேயே நிறைய கலர் இருக்குது. இதில் ஃபான் இருக்குது, கிரிமினோ இருக்குது, பைடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஈரோ பெங்காலின்னு சொல்லுவாங்க. இது பேர் ஈரோ சொசைட்டின்னு சொல்லுவாங்க. ஈரோன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இது பெங்காலி நார்மல் பெங்காலி மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த டிஃப்ரெண்ட் பேட்சஸ் மாதிரி இருக்கும். அது போக சைஸும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதை காட்டி சைஸ் நல்லாயிருக்கும். ஃபின்ச்சஸில் சொல்லணும்னா ஜம்போ சைஸ்ன்னு சொல்லுவாங்க. மேல் ஃபீமேல் வந்து இந்த பேர்டில் பார்க்குறது வந்து எப்படின்னா, இந்த மூக்கு வந்து லைட் கலரில் இருந்துச்சுன்னா இது வந்து ஃபீமேலு. மூக்கு வந்து ரெட் கலரில் இருந்துச்சுன்னா இது வந்து மேலு. எல்லா பேர்டுக்குமே அப்படி தான் இருக்கும். இதனால பயப்பட தேவையில்லை. லைட்டாக இருந்துச்சுன்னா ஃபீமேலு, டார்க்காக இருந்துச்சுன்னா மேலு. இதோட எக்கு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் இதோட எக்கையும் பாருங்கள். நாங்க சிக்கையும் பாருங்க, அப்படியே சிக்கையும் பாருங்க. இது 4 சிக்கு பொரிச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பேர்டு தேவைப்படுச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்படி ஃபின்ச்சஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ நீங்க மதுரையில் இருந்தீங்கன்னா நான் கொடுத்துட்றேன். மெட்ராஸ், கோயம்புத்தூர் அந்த மாதிரி சைடில் இருந்துச்சுன்னா என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலமா உங்களுக்கு நான் வந்து வாங்கி தரேன். இது வந்து எனக்கு வந்து ட்ரேடு அது மாதிரி நம்ம பண்றது வந்து நமக்கு சுத்தமாக செட் ஆகாது. அந்த ஒரு ரீசனுக்காக என் பழக்கம் நிறையா இருக்குது. பேர்ட்ஸ் லைனில் வந்து இது சேர்ந்தனால நல்லா பழக்கம் பழகிருக்கேன். அந்த ஒரு இதனால உங்களுக்கு வந்து இப்போது வேற எங்கேயா இருந்தீங்கன்னா அவங்க கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. யாரையும் நம்பி ஆன்லைனில் மூலமாக வாங்கி யாரும் காசை ஏமாந்துடாதீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன். நாங்கள் யாருனாலும் இப்போது மதுரைனா சும்மா நம்பிக்கையாக ஃபோன் அடித்து கேளுங்க.
உங்களுக்கு நான் பேர்டு வந்து என்னால் முடிஞ்சால் நான் கொடுக்குறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நான் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி நான் கொடுத்துறேன். எந்த பேர்டுனாலும் சரி தான், உங்களுக்கு லாஸ் ஆகாத அளவுக்கு நான் நல்ல குவாலிட்டியாக நல்ல பேர்டாக உங்களுக்கு வாங்கி தருவேன்.